ஸோ 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாதி எலுமிச்சப்பழ ஜூஸு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நைட் ஃபுல்லாகவோ இல்லைனா குறைஞ்சது 4 மணி நேரமாச்சு நல்லா ஊற விட்டுருங்க. ஸோ இப்போது ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் சின்ன கறித்துண்டை எரிய வச்சுருக்கேன். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மூடி வச்சிடலாம். ஸோ அது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஸோ அந்த புகையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ சிக்கன் ரெடியாக இருக்குது. ஸோ ஒரு பேனில் ஒரே 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம சிக்கன் பீசஸை அதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ நிறைய வச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா சிக்கனை திருப்பி போட்டுடலாம். இப்போ ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு சைடுக்கு திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி திருப்பி 2 சைடும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்மளோட லோ ஃபேட் சிக்கன் தந்தூரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒரே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.